2 ஸ்பூன் கொள்ளு எடுத்துக்கங்க, 1/2 ஸ்பூன் மிளகு எடுத்துக்கங்க, 1/4 ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கங்க, வெந்தயம் கொஞ்சம் எடுத்துக்கங்க, 2 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கங்க, 6 பல்லு பூண்டு எடுத்துக்கங்க, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கங்க. இது எல்லாத்தையும் அரைச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. கடுகு போட்டுக்குங்க, கருவேப்பிலை போட்டுக்குங்க, காஞ்ச மிளகாய் ஒன்று சேர்த்துக்குங்க, பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துக்குங்க, அரைச்சி வச்ச கொள்ளு பொடியை சேர்த்துக்குங்க. நல்லா வதக்கி விடுங்க. ஒரு தக்காளி அரைச்சு சேர்த்துக்குங்க. நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க, பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவு புளி தண்ணியை சேர்த்துக்குங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. புளி நல்லா கொதிக்க விடுங்க. ரசம் நல்லா கொதிச்சிடுச்சு. மல்லி இலை சேர்த்து இறக்கி வச்சிடலாம். சுவையான கொள்ளுப்பொடி ரசம் ரெடி. என் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் ரெசிபியை மிஸ் பண்ணாம பார்க்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.